ஃப்ரெண்ட், இப்போ தீபாவளி வருது. நம்ம தீபாவளிக்கு மைக்ரோனை யூஸ் பண்ணி ஒரு ஈஸியாக குயிக்காக ஒரு ஹல்வா எப்படி செய்யுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அது என்ன ஹல்வானா, காசி ஹல்வா அப்படின்னு சொல்கிற பூசணிக்காய் வச்சு செய்கிற ஹல்வா. இதே நம்ம பூசணிக்காய் ஹல்வா கேஸ் ஸ்டவ்லையும் இதே ப்ரொசீஜர் படி நம்ம செய்ய முடியும். ஆனால் அதில் செய்யும் போது உங்களுக்கு 1லேருந்து 1.5 ஹவர் வரைக்கும் நமக்கு டைம் எடுக்கும். நெய்யும் நிறையா ஜாஸ்தி செலவாகும். ஹல்வா வந்து கிண்ட நெய் ஊற்றிக்கிட்டே கிண்டிகிட்டு இருக்கணும். நெய்யும் நிறையா செலவாகும். ஆனால் நம்ம மைக்ரோவேவில் செய்யும்போது மொத்தம் 15லேருந்து 20 நிமிஷம் தான் நமக்கு உங்களுக்கு செலவாகும். 1 கிலோ பூசணிக்காயில் ஹல்வா செய்கிறதுக்கு நெய்யும் ஒரு 4-5 ஸ்பூன் தான் செலவாகும். அவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம இதில் தேவையான பொருளை இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அது என்னன்னு முதல்ல பார்ப்போம். அதுக்கு தேவை முதல்ல வெள்ளை பூசணிக்காயை கேரட் துருவியில் போட்டு இது மாதிரி துருவி தோலை எடுத்துகிட்டு இது மாதிரி துருவி வச்சுக்கணும். அப்புறம் வெள்ளை பூசணிக்காய் எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் பாதி அளவு சர்க்கரை, நெய் கொஞ்சம், குங்குமப்பூ கொஞ்சம், அவ்வளோதான் அதுக்கு தேவையான பொருட்கள். வெள்ளை பூசணிக்காய் வந்து இந்த கப்பால் 3 கப் அளவுக்கு துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாதி அளவு அப்படிங்கிறனால இதால் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். பூசணிக்காய் 3 கப்பு, சர்க்கரை 1.5 கப்பு. இப்போ இதை மைக்ரோ ஹையில் ஒரு 5 நிமிஷம் வைக்கணும். இதில் இருக்க தண்ணியெல்லாம் சுண்டணும். அப்புறம் இதோட பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் நம்ம வந்து மைக்ரோனில் வச்சு எடுக்கணும். இந்த பூசணிக்காய் துருவும் போது இதை தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. தண்ணியை நீங்கள் வந்து வடிகட்ட வேண்டியதில்லை, தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். மைக்ரோ ஹை 5 நிமிஷம் வைக்கிறேன். பாருங்கள், பூசணிக்காய் 5 நிமிஷம் மைக்ரோ ஹையில் வச்சு எடுத்துகிட்டேன். ஆனால் பாருங்கள், இன்னும் தண்ணி சுண்டலை, இன்னும் பச்சை வாசனையும் போகலை. திரும்ப இன்னொரு 10 நிமிஷம் வரைக்கும் நான் வைக்க போகிறேன். தண்ணி நிறையா இருக்கனால நல்லா ஒரு 15 நிமிஷம் வச்சு எடுத்துருக்கேன் பூசணிக்காயை. இது ஓரளவுக்கு பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. தண்ணி ஓரளவுக்கு சுண்டிருக்கு. இப்போ வந்து நம்ம சர்க்கரையை இதோடு சேர்த்துட்டு திரும்பி நம்ம மைக்ரோ ஹையில் வைக்கணும். சர்க்கரையை சேர்த்தோன்னா திரும்பியும் பூசணிக்காய் வந்து ஜூஸி ஆகிடும். அந்த தண்ணியை சுண்டுற அளவுக்கு நம்ம மைக்ரோ ஹையில் வச்சு எடுக்கணும். இப்போ சர்க்கரையை சேர்த்தோன்னா திரும்பியும் தண்ணி ஆயிடுச்சு. திரும்பியும் நான் இப்போ ஒரு மைக்ரோ ஹையில் 6 நிமிஷம் அல்லது 7 நிமிஷம் வரைக்கும் நம்ம வைக்கலாம். ஏன்னா அந்த தண்ணி சுண்டணும், சர்க்கரையும் கரையணும் நல்லா. மைக்ரோ ஹை 7 நிமிஷம் வச்சுருக்கேன். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வெந்துருச்சு, ஹல்வா ரெடி ஆகிடுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஜூஸியாக இருக்குது. இப்போ இன்னும் வந்து ஜூஸியும் போகணும், குங்குமப்பூ கலரும் இறங்கணும் அப்படிங்கிறதுனால இப்போயே நான் குங்குமப்பூவை சேர்த்துட்றேன். இப்போ திரும்ப ஒரு 3 நிமிஷம் வைக்க போகிறேன். அதனால் உங்களுக்கு ஜூஸியாக இருக்கிறதும் சரியாயிடும், குங்குமப்பூ கலரும் ஹல்வாவில் இறங்கிடும். இதை திரும்ப இப்போ நான் 3 நிமிஷம் வைக்க போகிறேன் மைக்ரோ ஹையில். பாருங்கள், இப்போ ஹல்வா ரெடி ஆகிடுச்சு. குங்குமப்பூவோட கலரும் நல்லா ஹல்வாவில் இறங்கிடுச்சு, கலர் ஆகிடுச்சு. இப்போ ஒரு தேவையான அளவுக்கு ஒரு 4 ஸ்பூன் இல்லை 5 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றினீங்கன்னா போதும், ஹல்வா ரெடி. முதல்ல பார்க்குறதுக்கு உங்களுக்கு லேசாக ஜூஸியாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் ஆற இறுகி போயிடும். இதை 1 கிலோ பூசணிக்காய் ஹல்வா செய்கிறதுக்கு எனக்கு மொத்தம் 1/2 ஹவர் ஆச்சுங்க மைக்ரோவனில் செய்கிறதுக்கு. இதுவே நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் செஞ்சுருந்தீங்கன்னா 1.5 மணி நேரம் ஆயிருக்கும். 1/2 ஹவரில் நம்ம மைக்ரோவனில் செஞ்சு முடிச்சாச்சு. தீபாவளிக்கு மைக்ரோனை யூஸ் பண்ணி ஸ்வீட்ஸ்லாம் எப்படி ஈஸியாக குயிக்காக செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றி ஒரு இன்ட்ரோ வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். 30 நிமிஷத்தில் பூசணிக்காய் ஹல்வா சுட நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாப்பி தீபாவளி.